நுவரேலியா கிரகரி ஏரியில் தரையிறங்க தயாரான நீர்விமானம் இன்று புதன்கிழமை பிற்பகல் 12:30 மணியளவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான விமானத்தில் இருந்த 2 விமானிகள் காயமடைந்த நிலையில் நுவரேலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரேலியாவிற்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகள் குழுவொன்றை ஏற்றிச் செல்வதற்காக வந்தபோதே குறித்த விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விமானத்தில் இருந்த 2 விமானிகளையும் ஏரியில் படகு சவாரி செய்து கொண்டிருந்தவர்கள் மீட்டுள்ளனர். ஆளுங்க என்ன கதை தெரியல. இப்போதாங்க நான் வந்தேன். Hello, Ani. Boleh kan?